ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி, இருமல், வறட்டு இருமல், இந்த மாதிரி நெஞ்சு சளி, தீராத சளி பிரச்சனை. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ரோடு, இந்த மாதிரி சிட்டிக்கு அவுட்டரான ஏரியாக்கள்லேருந்து சில மூலிகைகளை கலெக்ட் பண்ணி ஒரு டிஷ் மாதிரி ரெடி பண்ணி 2 நாளுக்குள்ளே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி சொல்யூஷன் பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக உள்ள அந்த இலைகளை தேடிட்டு இருந்தேன். இதுக்கு முக்கியமாக 3 இலை தேவைப்படுது, 3 லீஃப் தேவைப்படுது. ஸோ இங்கே எதுவுமே இல்லை. ஸோ அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா, இது பேர் இதுக்கு பேர் தூதுவலை. ஸோ இந்த இலை தான் அது. பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே முள்ளாக இருக்கும். அந்த இலையிலையும் அந்த முள் இருக்கும். இது முதல் இலை, டிஷ்க்கு தேவையான முதல் இலை. 2 பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இந்த இலை பேர் மொசுக்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இலையை தொட்டாலே மொசுன்னு இருக்கும். இந்த பாருங்கள், ஒயிட் கலரில். இதோட பழத்துலேயும் அதே மாதிரி மொசுன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி இலையிலையும் மொசுன்னு இருக்கும். ஈஸியாக அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இதை பார்த்திங்கனாலே தெரியும். இந்த இலையை தொட்டு பார்த்தா சவுண்டு கேட்குதா? ஒரு சவுண்டு கேட்கும், மொசுன்னு. அதனால் இதுக்கு இலை பேர் மொசுக்க. இது பேர் தூதுவலை. இந்த தூதுவலையை மேக்ஸிமம் சளி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நெய்யில் போட்டு வறுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இந்த மொசுக்கையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துவையல் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. துவையல் எல்லாருக்கும் பிடிக்காது. சில பேருக்கு கசக்கும், சில பேர் விரும்ப மாட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பேர் கல்யாண முருங்கை, காலப்போக்கில் கண்ணால முருங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முள்ளு முருங்கன்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ நம்ம சேர்க்க வேண்டிய 3வது பொருள் இந்த கண்ணால முருங்கை. இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அடை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக ஒரு தோசை மாதிரி இருந்தால் அட்லீஸ்ட் பிடிக்காதவங்க கூட ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணும். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய அந்த அடையை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா தூதுவலை, 2வதாக பார்க்க போகிறது கல்யாண முருங்கை, 3வதாக பார்க்கக்கூடியது மொசுக்க இலை, பூண்டு 7 பற்கள், மிளகு, ஜீரகம், அரிசி ஊற வச்சது. ரேஷன் அரிசி பெட்டரு, ஏன்னா அப்போ தான் அந்த சதசதப்பு கிடைக்கும், அடைக்கான அந்த சதசதப்பு. அதுக்காக தான் நம்ம ரேஷன் அரிசியை ஊற வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை இந்த ஜாரில் போட்டுக்கணும் எடுத்து. அடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு இலையாக சேர்க்கணும். இந்த கல்யாண முருங்கை இலையில் மட்டும் இடையில இருக்கிற அந்த நரம்பு இல்லாமல் தனித்தனியாக கிழிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா மிக்சியில் அரைப்படும் போது பர்ஃபெக்டாக அரைப்படணும் அப்படிங்கிறதுக்காக இதை அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். பூண்டு போட்டாச்சு, மிளகு 1 ஸ்பூன் போட்டாச்சு, ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதெல்லாம் இப்போ மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். மிக்சியில் அடித்து மாவு ரெடி ஆகிடுச்சு. மிக்சியில் அடித்த மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு, நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. இனிமேல் இதை நம்ம தோசையாக போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னா, நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம், வாங்க பார்க்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம். மாவு ரெடியாக இருக்குது. தோசை ஊற்ற ஆரம்பித்தாச்சு.
இதுக்கு ஒன்லி வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணோம், அதான் உடம்புக்கு நல்லது. அப்புறம் இந்த தோசை போட்ட உடனே சூடாக சாப்பிட்றது இன்னும் நல்லது. கொஞ்சம் வேக விடுங்க. பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மூலிகை தோசை. இது இருமல் சளிக்கு அவ்வளோ நல்லது. இது நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் நம்பி சாப்பிட்லாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது நம்ம மூலிகை பொறுத்த வரையும். நீங்கள் பயப்படாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம எடுக்க போகிறோம். தோசை போதுமான அளவு வெந்துருச்சு. பர்ஃபெக்ட். உண்மையிலே நல்லாயிருக்கு. கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பர்ஃபெக்டாக தோசை ரெடி ஆச்சு. இது நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சளி இருமல் இருந்தால் 1லேருந்து 2 நாளுக்குள்ளே கண்டிப்பாக குறைஞ்சிரும். இது நீங்கள் தைரியமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.